எல்லோருக்கும் வணக்கங்க. நம்மை சுற்றிய சேனல் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து மனோரஞ்சித பூ பற்றி பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து மூலிகை செடி, வாஸ்து செடியும் கூட. இதை வந்து நம்ம எப்படி நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த செடி பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கொடியாகவும் வந்து வரும், மரமாகவும் வச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். இப்போ இது வந்து கொடியாக தான் அதிகமாக வந்து வரும். இந்த கிளையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டு நம்ம நேராக வந்து வளர்த்துட்டு போகலாம். இதை வந்து கயிறு கட்டி நம்ம மேலே எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம டெரஸ்க்கும் கொண்டு போய் வந்து வளர்த்தலாம். காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பூ பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குங்க. 6 இதழ் கொண்ட பூவாக இருக்கும். கீழே 3 இதழும் மேலே 3 இதழும் இருக்கும். இந்த பூ வந்து இலை மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பச்சை கலரில் இருக்கும், அடுத்தது வந்து மஞ்சள் கலரில் மாறும். பச்சை கலரில் இருக்கிற பூ பார்த்திங்கன்னா வந்து வாசனை அதிகமாக வராது. இந்த மஞ்சள் கலரில் இருக்கிற பூ பார்த்திங்கன்னா வாசனை அதிகமாக வந்து வரும். இந்த வாசனை வந்து 200 மீட்ரு நம்ம சுற்றியும் வந்து 200 மீட்டர் அளவு தூரத்தில் வந்து இந்த வாசனை வந்து வரும். இந்த வாசனை பார்த்திங்கன்னா 18 வகையான வாசனை வந்து வரும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து ஒவ்வொரு விதமான வாசனையை தருமாம்மா. இது வந்து அன்னாச்சி பழ வாசனை, வாழைப்பழம் வாசனம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாசனை வந்து இது நம்ம முகர்ந்து பார்க்கும்போது வந்து கிடைக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பூ. அதனால் நம்ம வந்து வீட்டு வாசலில் வந்து வச்சு வழிபடலாம். காய் வந்து பழுத்து இந்த மாதிரி தான் வந்து கொட்டினதுக்கப்புறமா தான் இது அப்படியே மண்ணுக்குள்ளே வந்து ஒரு 6-7 மாதம் இருந்ததுக்கப்புறம் தான் வந்து முளைக்கும். உடனே வந்து இந்த காய் வந்து முளைக்காது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னு நம்ம பிடிங்கிட்டு போய் வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நர்சரியில் வந்து செடி வாங்கி வைக்கலாம். ஏன்னா இது நம்ம முளைக்க போட்டு வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு காய் பார்த்திங்கன்னா ஒரு பூவுக்கு இந்த மாதிரி தான் வந்து காய் வந்து அரும்பு விட்டுருக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அப்படியே ஒரு கொத்தாக தான் வந்து காய் பிடிக்கும். ஒரு பூக்கு ஒரு காய் தான் வந்து மற்ற செடியில் இருக்கிற பூக்களுக்கும் காய் எல்லாமே பிடிக்கும். ஆனால் இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு பூக்கு ஒரு கொத்து காய் வந்து அப்படியே காய்க்கும். ஒரு கொத்தில் வந்து ஒரு 10-15 காய் வந்து ஒட்டுக்காக இருக்கும். கொத்தாக தான் வந்து காய் பிடிக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா வந்து லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப உகந்ததுனால நம்ம வந்து கடவுளுக்கு வச்சு வழிபடலாம். நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து இதை போட்டு வச்சுருந்தோம்னா தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல நறுமணத்தை கொடுக்கும். விளக்கேற்றுற எண்ணெயில் கூட வந்து நம்ம வந்து இந்த பூவை போட்டு வச்சு நம்ம வந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றலாம். அது வந்து நல்ல சாமிக்கு வந்து நல்ல நறுமணத்தை கொடுக்கும்போது நல்ல ஒரு இது கிடைக்கும், நம்ம பலன் கிடைக்கும் நம்மளுக்கும். இது வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இவ்வளோ வாசனை அதிகமான பூ வச்சுருந்தா வந்து பாம்பு வரும், இந்த மாதிரி ஏதாவது விஷப்பூச்சிகள் வந்து வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் வந்து இந்த பூச்செடி வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே வந்து வரலன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து நல்ல நறுமணம் தரக்கூடிய பூ இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கும் கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி செடி வச்சு வளர்க்கலாம். இந்த மனோரஞ்சித பூ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தலையிலையும் வச்சுக்கலாம், கடவுளுக்கும் வச்சு வழிபடலாம். இது எல்லா விதத்துலேயும் வந்து பயன்படுற பூ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா